ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 2 10 வாங்கியிருக்கிறோம் நம்ம தேவைக்கோசரம். அது என்ன ஸ்பீக்கரு என்ன மாடலும் உங்களுக்கு காமிக்கிறோம், வாங்க பார்க்கலாம். பார்த்தா பாருங்கள், இடத்துல பேக்கிங் பிரித்தோம். பார்த்தா நல்லா அன்பாக்சிங் பண்ணி எல்லாம் ரன்னிங் விட்டு எப்படிலாம் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. ஸ்பீக்கர் பார்த்திங்கன்னா நம்ம அட்ஜோ ஸ்பீக்கர் தான், 100 வாட்ஸு, 4 அது 8 ஓம்ஸு. இதில் நம்ம woofer ஸ்பீக்கர் தான் செலக்ட் பண்ணிக்கிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா காயில் நல்லா ஹெவியாக இருக்குது, மேக்னெட்டும் நல்லா பெருசாக இருக்குது. 2 ஸ்பீக்கர் வாங்கியிருந்தோம், இங்கே ஒன்று இருக்குது, அந்த பாக்ஸில் ஒன்று போட்டுக்கிறோம். போட்டு எல்லாம் எப்படியெல்லாம் ஓடுதுன்னு இந்த ஐசி STK4231 ஐசியில் போட்டு எப்படியெல்லாம் என்னச்சுன்னு பார்த்தோம். அவங்க பாருங்கள், இங்கே ஒரு பாக்ஸ் இது ஏற்கனவே அடித்து வச்சுக்குது. இந்த பாக்ஸில் அடித்த மாதிரி இந்த இருக்கும் பாக்ஸ் இன்னும் அடிக்கணும். அடித்த வாட்டி நம்ம அதுவும் போட்டு ஒரு வீடியோ போடலாம். இப்போ பாக்ஸ் இல்லாதனால செக்கிங் மட்டும் உங்களுக்கு எப்படின்னு போடலான்னு சொல்லி ஒயரை ஃபிட் பண்ணி வச்சுருந்தோம். பாருங்கள், அந்த பாக்ஸ் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்பு ஒன்று வேலை ஆகிட்டுக்குது, பார்த்துங்க. அந்த ஆம்பு கஸ்டமர் எனக்கு சப்வூஃபர் வேணும்னு சொன்னாங்க. சப்வூஃபருக்கோசரம் அந்த டிரான்ஸ்ஃபார்மர் பக்கத்தில் இன்னொரு பெரிய டிரான்ஸ்ஃபார்மர் போட்டு தனியாக லைன் இழுத்து சப்வூஃபருக்கு மட்டும் STK4231 ஐசி 12 போகிற மாதிரி ஒரு ஐசி போட்டு ரெடி பண்ணியிருந்தோம். என்ன பாருங்க, அதனால் அந்த இது வேலை ஆகிட்டுக்குது. இப்போ அது வேலை ஆகிட்டுக்கும் போது நாமளும் ஒரு வேலை பண்ணலான்னு சொல்லி இந்த ஸ்பீக்கரில் எடுத்து செக்கிங் பண்ணிட்டுக்கிறோம். ஏன்னா நம்ம வாங்க சவுண்டு எப்படி வருதுன்னு போட்டு பார்க்கலாம். ஆம்பு ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணனே உங்களுக்கு ஃபேன் சவுண்டு கேட்கும். பாருங்க எப்படி கேட்குறீங்க, நல்லா ஸ்பீடாக ஓடுது ஃபேன். ஏன்னா நம்ம சவுண்ட் வச்சு பார்க்கலாம். பென்ட்ரைவ் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து வாங்க நம்ம ஸ்பீக்கர் சவுண்டை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா 4 ஸ்பீக்கர் நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறோம். இங்கே 1 2, இந்த பாக்ஸில் 2 ஸ்பீக்கரு, மொத்தமாக 4 ஸ்பீக்கர் நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியுதா, 4 ஸ்பீக்கரும் இப்போ எப்படி சவுண்ட் வந்து ரன்னிங் விட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க எப்படிலாம் சவுண்ட் வந்துச்சுங்க. அதிக நேரம் பாட்டு போட்டால் காப்பிரைட் கிளைம் வந்துடும், அதனால தான் பாட்டு போடல. என்ன சொல்லுங்கள், இன்னொரு பாட்டு ஏதாவது ரீமிக்ஸில் போட்டு உங்களுக்கு செக் பண்ணி போட்டு காமிக்கிறேன். பார்த்துக்கங்க, இந்த ஸ்பீக்கர் தான் நல்லா ஹெவியாக இருக்குது, நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இதுக்கோசம் தான் உங்களுக்கு வீடியோ ஒன்று பிடிச்சி போட்டுருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த சந்திப்போம்.